வணக்கம். இது உங்கள் கம்பன் நாட்டு சமையல். இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலான ஒரு கட்லெட் செய்ய போகிறோம். இந்த கட்லெட் எதை வச்சு செய்ய போகிறோன்னா சோயா சங்க்ஸ் வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணிக்கணும். கொஞ்சமாக இது போல் தண்ணி வச்சா போதும். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இன்னொரு அடுப்பில் ஒரே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இது போல் வேக வச்சு மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு தண்ணி கொதி வந்துருச்சு. இதில் 1/2 டீஸ்பூன் அளவு சால்ட் உப்பு போட்டு 50 கிராம் சோயா சங்க்ஸ் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் மூடி வச்சுருங்க. அதிலே அது வெந்துடும் இந்த சோயா சங்க்ஸ் நல்லா. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு இந்த தண்ணியிலே இது. இப்போ இந்த தண்ணியை சுத்தமாக வடிகட்டிட்டு கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. இது கூட பெருஞ்சீரகம் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு நான் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். இது சுத்தமாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். தண்ணியெலாம் எதுவும் ஊற்றக்கூடாது. அரைக்கும் போது இது போல் வரும் அரைச்சோன்னாக்கா. இது கூட உருளைக்கிழங்கு வேக வச்சோம் இல்லையா, அதை மசிச்சு சேர்த்துக்கணும். ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகா, அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலை கொஞ்சமாக, புதினா இலை ஒரு கைப்பிடி அளவு. இதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் புதினா நம்ம சேர்க்கும்போது. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 டீஸ்பூன் அளவு, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1/4 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு. இது கூட தேவையான அளவு உப்பு. உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா பிசைச்சிக்கோங்க. தண்ணியெலாம் எதுவுமே விடக்கூடாது. நல்லா உருண்டையாக பிடிக்கிற அளவுக்கு அந்த பதம் வரணும். பாருங்கள், இது போல் உருண்டையாக உருட்டி கையில் இது போல் கட்லெட் ஷேப்பில் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வேணால் ரவுண்ட் ஷேப், ஸ்கொயர் ஷேப் வேணால் ஸ்கொயர் ஷேப், அது மாதிரி எல்லா ஷேப்லேயும் செஞ்சு இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதை நம்ம தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுக்க போகிறோம். ஒரு தவாவில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கட்லெட்டை இதில் சேர்த்துட வேண்டியது தான். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் அப்பப்போ லோ ஃப்ளேமில் வச்சா தான் உள்ள இந்த மசாலாலாம் நல்லா வேகும். வேகும்போதே நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு நான்வெஜ் டேஸ்ட் வரும் இதில். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். இப்போ 2 பக்கம் வெந்ததுக்கப்புறமா தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிட வேண்டியது தான். திரும்பவும் நம்ம சுடும்போது திரும்ப எண்ணெய் சேர்த்து தான் சுடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கான கட்லெட் ரெடி.